ஃபீவர், காஃப், கோல்டு, காய்ச்சல், சளி, இருமல் இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த கட்டை விரலோட இந்த மூட்டு இருக்கு இல்லையா, இதுக்கும் இந்த மணிக்கட்டுக்கும் இடையில் ரெண்டு ஸ்கின்னும், ஒயிட் ஸ்கின், பிளாக் ஸ்கின் ரெண்டும் சேரக்கூடிய இந்த பாயிண்ட்டு, இந்த சென்டர் பாயிண்ட்டை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஒரு ஜென்டில் மசாஜ் ஆர் ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஃபீவர் சரியாகும். அடுத்த பாயிண்ட் அப்படிங்கும்போது நம்மளுடைய மோதிர விரல், இந்த மோதிரம் வந்து நிற்கக்கூடிய இந்த லாஸ்ட் பாயிண்ட், இந்த ரெண்டு விரலுக்கும் இந்த லாஸ்ட் பாயிண்ட், இந்த ஃபிங்கரோடைய இந்த ரேகை ஒன்று வரும் இல்லையா, அந்த ரேகை முடிகிற இந்த இடம், இப்படி நீங்கள் ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். இப்படி ப்ரெஸ் கொடுத்தாலும் ஃபீவர் நல்ல டெம்பரேச்சர் குறைஞ்சிடும். தேங்க்யூ.